உங்களுக்கு அந்த வேள்வி சடங்குகள் செய்கிற இடங்களில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க. பொதுவாக ஒரு கலசத்தை அமைக்கிறோம் அப்படின்னா வேதிகை அமைத்து அதில் நெல் பரப்பி அதற்கு மேலே அரிசி வைத்து அதற்கு மேலே நவதானியம் என்று சொல்லக்கூடிய தானியங்களை வைத்து அதற்கு மேலே குடங்களை பொருத்துவாங்க. அதெல்லாம் எதற்காக வைப்பது அப்படின்னு எல்லாமே ஒரு குறிப்பு உணர்த்துவதற்காக. அந்த நெல் என்பது கன்மத்தோடும் மாயையோடும் சம்பந்தப்பட்டிருக்கின்ற நிலை. எனவே அது மீண்டும் முளைத்து வரக்கூடிய ஆற்றலுடையது. எனவே நெல் மணி மீண்டும் முளைத்து வரும். அந்த நெல் பரப்புக்கு மேலே என்ன செய்திருப்பாங்கன்னா அரிசி போட்டிருப்பாங்க. அந்த அரிசி என்பது மீண்டும் முளைத்து வாராதது. எனவே கன்மமும் வினையும் மாயையும் இந்த மூன்று தொடர்பும் நீங்கின நிலை. அப்படி நீங்கிய உயிர்களை குறிப்பதற்கு அரிசி. ஆக கீழே இருக்கக்கூடிய நெல்மணி என்பது மும்மல தொடர்பில் இருக்கக்கூடிய உயிர்கள். அதற்கு மேலே அதை விட ஒரு படி மேலாக நிற்பவை இந்த மும்மல தொடர்பு நீங்கி நிற்கக்கூடிய உயிர்கள். எனவே அரிசி பரப்பி அதன் மீது நவதானியங்கள் என்று சொல்லக்கூடியது. நீங்கள் அரசருக்கு வைக்கும்போது 9 ரத்தினங்கள் நவரத்தினம் சொல்ல பாருங்க, 9மே வச்சிருப்பாங்க. நாம் எல்லாருமே நவரத்தினம் வைக்க முடியாது. அதனால் 9 தானியங்களை அந்த அரிசியின் மீது அதில் ஒரு சின்ன இலை வைத்து அதுக்குள்ளே வைத்திருப்பாங்க. அதற்கு மேலே தான் குடம் பொருத்தப்படும். அந்த குடத்தில் பார்த்தீங்கன்னா உட்பகுதியில் வெட்டி வேர், விளாமிச்சி வேர், பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள், ஏலக்காய், இப்படி வாசனையுடைய பொருள்கள் எல்லாம் அந்த நீருக்குள்ளே கலந்து நிற்கும். இப்போ அந்த குடம் இருக்கிறது, குடத்தில் நூல் சுட்டப்பட்டு இருப்பதை பார்க்கும். இந்த கலச நீர் என்பது நம்ம உடம்புல உதிரம் இருப்பது போல. ஆனால் நம்மள உடம்புல இருக்கிற உதிரம் துர்நாற்றம் உடையது. நீங்கள் ரத்தம் கசிவு வந்துருச்சுன்னா கொஞ்சம் நேரம் கழித்து அது நீங்கள் அந்த இடத்துலேயே இருந்துச்சுன்னா ஒரு வாடை வந்துடும். ஆக இரத்த கசிவு துர்நாற்றம் உடையது. எனவே நம்ம உடம்பே மொத்தமே அப்படித்தான் இருக்கிற, தலையிலிருந்து கால் வரைக்கும் இருந்தால் ரத்தமும் அந்த துர்நாற்றம் உடையது தான். ஆனால் இறைவன் அருளே திருமேனியாக இருப்பவன். அவனுடைய உதிரம் என்பது இது உடம்புன்னு காட்டப்படுவதனால ஒரு ரத்தம் இருக்கணும் அல்லவா அப்படிங்கிறதுக்காக. அப்போ குடம் உடம்பாகின்ற பொழுது அதற்குள்ளக்கூடிய அந்த தீர்த்தமாக இருப்பது உதிரம். அது வாசனையுடைய அவனுக்கு அருள் திருமேனி. நமக்கு அழுக்கு தான் உடம்பு, நமக்கு அழுக்கு பாய்ந்த குரம்பை. அவனுக்கு திருவருளே திருமேனியாக இருப்பது. எனவே திருவருளே திருமேனியாக இருப்பதனால அதுக்கு சுத்த தேகம் சொல்வதுங்க. ஆக ஞானிக்கு சுத்த தேகம் உண்டு. அவர்கள் உடம்புல அழுக்கு வாசனைகள் வாராது. நீங்கள் யார் ஞானியாக அனுபவிக்கப்படுகிறவர்கள் நீங்கள் யாரை உணரலாம் அப்படின்னா அவங்களிடத்துல இது போன்ற அழுக்குக்குரிய குறிப்புகள் இருக்காது. நமக்கு அந்த குறிப்பு இருக்குதான், வேர்வை வருகிறது, எத்தனை அழுக்கு இருக்குது நமக்கே தெரிகிறது. ஆனால் அந்த சுத்த அருள் தேகம் உடையவர்கள் அவ்வாறு இருக்காது. ஆனால் இப்போ இது அந்த ஞானிக்கே அப்படின்னா இறைவனுக்கு எப்படி இருக்கும்? அது அருளுக்கு அருளாக, அருளே வடிவமாக இருப்பது. இங்கே அருள் இடமாக இருப்பது, இங்கே அருளே வடிவமாக இருப்பது. எனவே அந்த உதிரம் இவ்வாறு வாசனை பொருள்களை எல்லாம் கலந்ததாக வைத்திருக்கிறோம். அதுக்குள்ள காசுகள் இடுவது வழக்கம்ங்க. அது சப்த தாதுக்கள்னு பேர். நம்ம உடம்புக்குள்ள 7 வகையான தாதுக்கள் இருக்கின்றன. அதை குறிப்பதற்காக நாணயங்கள் குடத்தில் இடப்படும். இப்போ அந்த குடம் இருக்கிறது, அது உள்ளே இருக்கக்கூடிய உதிரத்துக்காக. அதில் தற்பையில் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு தற்பை ஒன்று வச்சுருப்பாங்க, வெளியில் ஒரு தற்பை வச்சுருப்பாங்க. தேங்காய் என்பது திருமுகம். அதில் நீங்கள் இயல்பாக தேங்காயில் 3 கண் உண்டு. நீங்கள் அந்த குடுமையை எடுத்து பார்த்தீங்கன்னா 3 கண் இருக்கும். நமக்கும் 3 கண்ணு தான். ஒரு கண் நமக்கு வேலை செய்ய மாட்டேங்குது, 2 கண்ணு தான் வேலை செய்யுது இல்லைங்களா? 3வது கண் எது? அது ஞானம் என்கிற கண். சிவபெருமானுக்கு வெளிப்படையாக தெரிகிறது, நமக்கு இல்லை என்பதனால நமக்கு தெரியல. அது ஊனக்கண் மட்டும்தான் ரெண்டும். நீங்கள் எப்போது ஞானத்தை நாடுகிறீர்களோ அப்பொழுது, அதனால் ஊனக்கண் பாசமுடராப்பதியை ஞானக்கண்ணில் சிந்தை நாடி. எனவே அதனால் நீங்கள் யோக நெறியில் புருவ மத்தி தான் இன்றியமையாத இடம். ஆக்னை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடம் தான் உங்களுக்கு இன்றியமை, இதுதான் நெற்றிக்கண்ணுக்குரிய இடம் என்பதனால். அப்போ அறிவுக்கண் என்பது. அப்போ 3வது கண் நமக்கு எது? ஞானமே கண்ணாக இருப்பது. அந்த கண் நமக்கு எப்படி அமையும்? திருவருள் வாய்க்கின்ற பொழுது இந்த ஊனக்கண் ஞானக்கண்ணாக மாற்றம் பெறுகிறது. இது நமக்கு. அது தேங்காயில் 3 கண் உண்டு. எனவே அது தேங்காய் இறைவன் திருமுகமாக பயன்படுத்துகிறோம்.
அதில் இருக்கக்கூடிய அமைப்பு பார்க்க, அதில் இருக்கக்கூடிய தலைப்பகுதியாக அவருடைய நார் முதலானவை பயன்படுத்துகிறோங்க. இந்த தற்பை பார்த்தீங்கன்னா உள்ளேயும் வெளியும் போடுவோம். உள்ளே இடுகிற தற்பைக்கு கூர்ச்சம் என்று பெயர். அதுக்கு உட்கூச்சம் என்பது. இன்னொன்று வெளியே போடுவது வெளிக்கூச்சம் என்பாங்க. உட்கூச்சமாக இருப்பது முதுகுத்தண்டு போல அது ஒரு உள்ளுக்குள்ளே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அது கலசத்தை உற்று நோக்கினீங்கன்னா பார்க்கலாம், அது உள்ளே இருக்கும். அதுக்கு மேலே இந்த மாவிலை வைத்து, மாவிலை தான் சடை முடி, அது தேங்காய் வைத்து இப்போ அந்த கலசம் அதே ஒரு திருமேனியாகவே தெரியும். நீங்கள் நெஞ்சுக்குள்ளே இறைவனை உணர்ந்து நின்று அந்த இறை உணர்வு உங்களுக்குள்ளே நின்று உங்கள் கண்களால் பார்த்தீங்கன்னா அந்த கலசம் என்பது கலசமாக தெரியாது, இறைவனாகவே தெரியும். அவருடைய திருமுகமாகவே நீங்கள் பார்த்து அந்த உருக்கத்தை, அந்த திருக்குடத்தை காணும்போது கிடைக்குங்க. ஆரொருவர் உள்குவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும் என்பார் நாவுக்கரசு பெருமான். அந்த அனுபவத்தை நீங்கள் இங்கே உள்ளே இருந்தால் அங்கே தெரியும் அது. எனவே அப்படி அந்த திருக்குடங்கள் அமையப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். இதில் முக்கியமானது அந்த கலசத்தை சுற்றி நூல் சுற்றி இருப்பாங்க. அந்த நூல் என்னன்னு கேட்டால், நம்ம உடம்புல எப்படி நாடி நரம்புகள் ஒன்றோடு ஒன்று பிணைந்து இருக்கிறதோ அதுபோல அதை குறிப்பதற்காக நூல் சுற்றப்பட்டிருக்கும். நீங்கள் கலசத்தில் இந்த நூல் சுற்றும் பொழுது அது எப்படி சுற்ற வேண்டும், நான் இத்தனை எதுக்காக சொல்ல வந்தேன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரே ஒரு குறிப்புக்காகத்தான். இந்த கலசத்தில் நூல் சுற்றுகின்ற பொழுது அந்த நூல் நெருக்கமாக சுற்றப்பட்டிருக்க வேண்டும். அந்த சொல் இங்கே பயன்படுத்துகிறார் பாருங்க. துதைந்த நூல் சூழ் பொன்னின் கலசங்கள். துதைந்த அப்படிங்கிறதுக்கு நெருக்கமாக இருக்கின்ற அந்த நூல். அப்போ அந்த நூல் நீங்கள் நம்ம வீட்டில் ஒரு பூசை வைக்கிறோம் அப்படின்னா அந்த நூல் குடத்துக்கு சுற்றி இருந்தாங்கன்னா கவனித்து பார்க்கணும். இங்கே ஒன்று அங்கே ஒன்றுமா சுற்றி வச்சுருந்தாங்கன்னா அந்த கலசத்தை கொஞ்சம் மாற்றி நல்ல நூல் சுற்றி வைங்கன்னு சொல்லணும். நீங்கள் சொல்லலைன்னா அவர் பாட்டுக்கு நீங்கள் கண்டுக்கலைன்னா அவர் பாட்டுக்கு பூசை முடிச்சு போயிடுவார். ஆக நீங்கள் கவனித்து பார்க்கணும். இது ஏன் இப்படி நூல் சுற்றுறோம், என்னைக்காவது கேட்டிருக்கோமா? நம்ம எத்தனையோ வீட்டில் பூசை நடக்குது, பூசை வந்தோம் பார்த்தோம், பொருள் வாங்கி கொடுத்தோம், வந்து செஞ்சு கொடுத்தாங்க. ஏன் அப்படி பண்ணுறீங்க, இது எதுக்காக வைக்கிறோம், ஏன் கலசம் வைக்கிறோம், ஏன் இதில் நூல் இப்படி சுத்தப்பட்டிருக்குது அப்படி என்னைக்காவது கேட்டிருக்கோமானா கேட்டதில்லை. ஒருவேளை கேட்டால் என்ன பதில், அது நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். எனவே அந்த நூல் என்பது நெருக்கமாக சுற்றி இருக்க வேண்டும். ஏன், நம்முடைய உடம்புல நரம்புகள் அவ்வளோ நெருக்கமாக இருக்குதுங்க. உடம்பில் இருக்கக்கூடிய நரம்புகளுடைய எண்ணிக்கை நூல் சொல்லி இருக்கிறது. அதில் ரொம்ப இன்றியமையாது 10 நாடிகள்ங்கிறோம், தசநாடிகள். அதில் 3 நாடி ரொம்ப இன்றியமையாதது. 2 மூக்கு வழியாக போகக்கூடிய இடகலை பிங்கலை என்பதும், முதுகுத்தண்டை வழியாக வரக்கூடிய நாடி ஒன்று இருக்குது, அதான் சுழுமுனா நாடின்னு பேர். நம்முடைய உடம்புக்குள்ள 96,000 நரம்புகள் இருக்கின்றன. 1-2 இல்லை, 96,000 நரம்பு இருக்குது அப்படின்னு அறிவியல் கண்டுபிடிக்கல இன்னும். ஆனால் நம்முடைய மெய்ஞானத்துக்குரிய ஞானிகள் அதை கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார். அதை அப்படியே நீங்கள் ஒப்பீடு பண்ணி பார்த்து சிதம்பரத்தில் நடராச பெருமான் ஆடுகிற அந்த பொற்கூரை எடுத்தீங்கன்னா அந்த ஓடுகளுடைய எண்ணிக்கை, அது அடிக்கப்பட்ட ஆணிகளுடைய எண்ணிக்கை, அது எத்தனை வாசல் இருக்குது, ஜன்னல் எத்தனை, வாசல் எத்தனை இருக்குது, இதெல்லாம் அப்படியே இந்த உடம்போடு ஒப்பீடு பண்ணுகிற இடங்களில் நீங்கள் அந்த குறிப்பு பார்த்து கொள்ளலாம். எனவே உடம்பு தான் பொற்கூரை. அது அந்த பொற்கூரை என்பது நம்ம தேகம்தான். பெருமான் ஆடுகிற இடம் எது, அவரவர் நெஞ்சு கூட்டுக்குள்ள ஆடிக்கொண்டு இருக்கிறான். எனவே இந்த 9 வாசலுடைய அதில் 7 சன்னலும் 2 வாசலும் இருக்கிறது, மொத்தம் 9. துளை என்று எடுத்தால் 9, ஆனால் வாசல் 2 வாசல் 7 சன்னல். இந்த நிலையில் தான் அந்த உடம்பு இருக்கிறது. எனவே நரம்புகளுடைய பின்னி பிணைந்திருப்பதனுடைய குறிப்பு தான் நூல் சுற்றப்படுவது. அந்த நூல் நெருக்கமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் அது சரியான அளவில் இருக்குது என்பது பொருள். இங்கொன்று அங்கொன்றுமா சுற்றி கடனேன்னு உன்னை சுற்றி வச்சுருந்தா இது என்ன குறிப்புக்காக பெரியவங்க சொன்னாங்களோ அந்த குறிப்பில் அந்த கலசம் இல்லை என்பது பொருள். இதெல்லாம் நீங்கள் தான் கவனித்து பார்க்கணும். ஒரு காய்க்கு கடைக்கு போகிறோம், நல்ல காயாக இருக்கான்னு பார்த்து பரிசோதனை பண்ணி தானே வாங்கணும். சும்மா கொடுக்கறத வாங்கிட்டு வந்துடுவோமா என்ன? அது மாதிரி பூசை பண்ணுன்னா அதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் சரியாக இருக்குதா, எடுத்து வச்சிருக்கு சரியாக இருக்குதா, அப்படி பண்ணுறாங்களா, இதெல்லாம் என்னன்னு கவனித்து பார்க்கணும்.
நம்ம அதிலெல்லாம் விருப்பம் கொள்வதில்லைங்க. அதான் இதை வந்தாரா, கொடுத்தோமா, செஞ்சாரா, கிளம்புனாரா, போயிட்டாரா, மகிழ்ச்சி, அதோடு நின்றுக்கிறோம். கோயிலில் நடப்பதாக இருந்தாலும் சரி, அது வீட்டு வழிபாடாக இருந்தாலும் சரிங்க. கோயிலையே இருந்தால் கூட கலசத்தை நூல் ஒழுங்காக சுற்றுறியா கேட்கலாம். ஏங்க இப்படி நூல் சுற்றி வச்சுருக்கிறீங்க, நல்லா சுற்றி வைக்க மாட்டீங்களா கேட்கணும். யார் கேட்பது? நாம் கேட்காம யார் கேட்க முடியும்? கேட்டால் தான் நமக்கு அது. ஏன்னா இது பொது வழிபாடு, எல்லோருக்கும் உரியது. நாம் கேட்காம யார் கேட்பது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள. எனவே சேக்கிழார் பெருமானுக்கு கலசம்னு சொன்னால் போதும். ராஜாவுக்கு தங்க கலசத்தை வச்சு தீர்த்தம் விட்டாங்கயான்னு சொன்னால் போதும். ஆனால் நூல் குறிப்பை கூட எடுத்து காட்டுறாரு பாருங்க. அப்போ இந்த பெரிய புராண நூலுக்குள்ள எத்தனை கிடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலசத்தில் சுட்டப்பட்ட நூல்கள் கூட நெருக்கமாக சுட்டப்பட்டு இருக்கிறது என்ற குறிப்பு கூட தரார். அப்போ அப்படியே நீங்கள் 4286 பாட்டையும் அப்படி படித்தோம்னா எங்கெங்கோ அப்படியே ஒவ்வொரு குறிப்பு. நம்ம அப்பூதியடிகள் வரலாற்றை பார்க்குறோம். இலை அறிந்து போகும்போது அறிந்த பகுதி வலதுபுறத்தில் இருக்கணும். இலை போகிறது எப்படின்னு தெரியலீங்க நிறைய பேருக்கு. இப்போ ஏன் தெரியலன்னா தெரியல, அவ்வளோதான். என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு பக்கம் போடியான்றாங்க. அதுக்காக பிளேட்டில் வட்டமாக கட் பண்ணி வச்சிடறான். பிரச்சனையே இல்லை, நீ இந்த பக்கம் போடு அந்த பக்கம் சொல்லாத, தட்டை கமுத்தி அதை கட் பண்ணி வச்சு மொத்தமாக கொடுத்துட்டா உனக்கே தெரியாது, கிடக்காது. ஒழுவோ மொத்தமாக ரவுண்டாக இருக்குது, ஒழு வச்சுக்கிட்டோங்க, முடிஞ்சு வச்சுப்பேன். ஆக நுனி இறை என்பது அந்த நுனி இடது பக்கம் இருக்க வேண்டும், அறிந்த பகுதி வலது புறத்தில் இருக்கணும். இது அப்பூதியடிகள் வரலாற்றை சொல்லியிருக்கிறார். இப்படி சின்ன சின்ன குறிப்புகள் புராணம் முழுக்க கிடக்கிறது. நீங்கள் அப்படி அந்த ஆழ்ந்து கவனித்தீங்கன்னா அங்கங்கே கிடக்கும். ஒரு வாழ்க்கைக்கு தேவையான, இகத்துக்கு தேவையானதும் பரத்துக்கு தேவையான அனைத்தும் பெரிய புராண நூலுக்குள்ளே கொட்டி கிடக்கிறது. அது அங்கங்கே போகிற போக்கில் காட்டுவது சேக்கிழாருடைய கருணை. அது மாதிரி இந்த குடத்துக்கு ஒரு பெரிய விஷயம் அல்ல, அதை அவ்வளவு காட்ட வேண்டியதும் அல்ல. ஆனாலும் அவருடைய அருள் நோக்கில் அந்த குடமும் குடத்தில் சுட்டப்பட்ட நூலும் புலப்பட்டு நிற்கிறது என்பதை நாம் அப்போ எவ்வளவு நுண்ணிப்பாக ஆழ்ந்து அந்த செய்தியை நமக்கு தருகிறார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும்.